ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏடிஎம் கார்டில் வந்து கேஷ் வித்ட்ராவல் எப்படி பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட், நீங்கள் வந்து ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஏடிஎம் கார்டில் வந்து காசு எப்படி எடுக்கிறது அப்படின்றது வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அவர்களுக்கான இந்த வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், லீவு நாட்களில் வந்து உங்களுக்கு அவசரமாக வந்து காசு தேவைப்படுது. ஸோ இதை வந்து ஏடிஎம் சென்டரில் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏடிஎம் சென்டருக்கு போய்க்கொள்கிறீங்க. போயிட்டு ஏடிஎம் சென்டரில் பணம் எடுக்க தெரியாத காரணத்தால் வந்து அங்கே இருக்கிறவர்கள் செக்யூரிட்டியிடமோ அல்லது அங்கே பணம் எடுக்க வருபவர்களிடமோ நீங்கள் வந்து உதவியை பெற்றுக்கொள்கிறீர்கள். ஸோ இந்த மாதிரியான டைமில் வந்து நீங்களே உங்களுடைய ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி உங்களுடைய பணத்தை நீங்கள் பெறுவதற்காக இந்த வீடியோவை நான் அப்டேட் பண்ணுறேன். இது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு உங்களோட ஏடிஎம் கார்டை வந்து நீங்கள் எடுத்து இந்த ஏடிஎம் கார்டை அப்ளை பண்ணுற இடத்த வந்து உங்களோட கார்டை வந்து அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். கார்டை போட்டதும் இதில் இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன மொழியோ அந்த மொழியை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணினதும் இதில் இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் பணம் எடுக்கிறதுக்கான ரிசீட்டை வந்து இதில் வந்து எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இதில் ஆமன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணினதும் இதில் இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த பேங்குக்குரிய ஏடிஎம் கார்டை அப்ளை பண்ணீங்களோ அந்த பேங்கை வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. செலக்ட் பண்ணினது நெக்ஸ்ட் பேஜில் வந்து உங்களோட ஏடிஎம் கார்டுக்குரிய ரகசிய நம்பரை வந்து, அதாவது பின் நம்பரை வந்து இதில் வந்து என்டர் பண்ணிக்கொள்ளுங்க. என்டர் பண்ணினதும் நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இதில் வந்து காசை எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து எடுப்பனவு அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணினதும் நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் எவ்வளோ எடுக்க போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து டைப் பண்ணிவிட்டு கீழே உள்ள சரியான தொகை அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணினதும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கேஷ் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதிலிருந்து உங்களோட அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட ரிசீட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த ரிசீட்டையும் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்த பிறகு 2 ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். அதில் ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் இல்லைன்றது கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ஏடிஎம் கார்டு வந்து அவுட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட், ஏடிஎம்மில் வந்து வித்ட்ராவல் எப்படி எடுக்கிறது அப்படின்றத பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொள்ளுங்கள்.